வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜேசிபி வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதலே லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஜேசிபியில் வந்து என்னென்ன பிராண்ட், அதாவது வந்து அவங்க கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபி 3DXலேயே வந்து ஒரு 2-3 வகையான மாடல் கொடுக்குறாங்க. என்னென்ன மாடல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜேசிபி 3DX ப்ளஸ்ஸு, ஜேசிபி 3DX எக்ஸ்ட்ரா, ஜேசிபி 3DX சூப்பர், 4DX அப்படின்ட்டு 4 மாடல் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலஸ்கோபிக், ரோலர், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அப்படி ஜேசிபி பிராண்டில் வந்து இருக்கிற வண்டி எல்லாமே அவங்களோட CEV4 ஸ்டேஜ் அப்படிங்கிற இன்ஜின் எல்லாமே வந்து BS4 இன்ஜினை வந்து பயன்படுத்திட்டாங்க. அவங்களோட என்னென்ன எக்யூப்மெண்ட் ஜேசிபி சம்மந்தப்பட்டது என்னென்ன எக்யூப்மெண்ட் இருக்கோ அவங்க எல்லா இதுக்குமே வந்து ஜேசிபியோட இன்ஜின் CV4 BS4 வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி புதுசாலாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. லான்ச் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா சம்பவங்கள், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 கஸ்டமருக்கு வந்து அங்கேயே வந்து வண்டியை புக்கிங் பண்ணி அங்கேயே கீ சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மணி நேரம் ஃபங்க்ஷன் மாதிரியே வச்சுருந்தாங்க. அந்த 1 மணி நேரம் ஃபங்க்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா நிறையா இணையவழி நண்பர்கள் அங்கே கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு அரங்கம்லாம் ரெடி பண்ணி அவங்க என்னென்ன ஜேசிபியில் வந்து ப்ளஸ் பாயிண்ட் எல்லாமே சொன்னாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எத்தனை இந்தியாவுக்குள்ளே வந்து எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது, எத்தனை அவங்க இன்ஜினியர்ஸ், மொபைல் இன்ஜினியர்ஸ், சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாமே வந்து விளக்கமாக சொன்னாங்க. அவங்கக்கிட்ட பாருங்கள் எத்தனை பிராண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜேசிபி 3DX ப்ளஸ்ஸு, எக்ஸ்ட்ரா, சூப்பர், 4DX. அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீல் லோடரில் வந்து பார்த்தீங்கன்னா 433, 437, 455 இதெல்லாம் இருக்குது. சோல் கம்ப்ரஸரில் பார்த்தீங்க அப்படின்னா VM117 அப்படிங்கிற மிஷின் வச்சுருக்காங்க. அதே மாதிரி டெலஸ்கோப்பிக்கில் ஒரு 2 வண்டி வச்சுருக்காங்க. அவங்க பிராண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா CEV ஸ்டேஜ் 4 அப்படிங்கிற BS4 இன்ஜினை வந்து பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஜேசிபி மிஷினை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறனால வந்து 5 வருஷத்துக்கு வந்து இவ்வளோ சேவ் பண்ணலாம், டீசலில் இவ்வளோ உங்களுக்கு மிச்சம் பண்ணலாம். எங்ககிட்ட வந்து இருக்க ப்ளஸ் பாயிண்ட்லாம் பார்த்திங்கன்னா நிறையா சொன்னாங்க. உங்கள் மாதிரி கிடையாது, இப்போல்லாம் வந்து வண்டி எங்கே ஓடிட்டுருக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாமே மொபைல்லே பார்த்துக்கலாம், லைவ் லிங்கில் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாதிரி கஷ்டப்பட தேவையில்லை, லேப்டாப் மூலிமாவே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவோம். நிறையா ப்ளஸ் பாயிண்ட் எல்லாமே சொன்னாங்க. நம்ம அவங்க தரப்பில் வந்து என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது எல்லாமே சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனோட இது பார்த்திங்க அப்படின்னா LED லைட்டு, அப்புறம் வந்து ப்ளூடூத் கனெக்ஷன், லைவ் லிங்க்கு நிறையா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆப்ரேட்டர் சேஃப்டி, கேபின்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணி நல்லா சேஃப்டியாக கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க. இருந்ததுக்கு வந்து இப்போ நிறைய டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆல்வேஸ் லுக்கிங் ஃபார் பெட்டர் வே அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜேசிபி, அதாவது வந்து ஒவ்வொரு வண்டியும் வந்து என்ன ரேட் வருது, விலை நிலவரம் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே ஸ்டேஜில் வந்து நிறையா கஸ்டமரை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களாம் வண்டி புக்கிங் பண்ணியிருப்பாங்கன்ற கிட்டத்தட்ட ஒரு வண்டி ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர்த்துக்கு வந்து பேக்கோ லோடருக்கு, அதாவது வந்து ஜேசிபி பேக்கோ லோடருக்கு வந்து ஒரு 3 பேர்த்துக்கும், லோடருக்கு வந்து ஒரு 2 பேர்த்துக்கும் அங்கேயே வந்து கீ சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ், அவங்களோட பார்ட்னர்ஸ், ஃபைனான்சியர்ஸ் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா பெரிய விழா மாதிரியே எடுத்திருக்காங்க. டெலஸ்கோபிக், லோடர், ஜேசிபி எல்லாமே எல்லா பிராண்டுமே கொண்டாந்தாங்க நிப்பாட்டி, எல்லாமே வாடிக்கையாளர்லாம் கூட்டி ஃப்ரெண்டில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இணைய வழியில் வந்து ஒரு 1 ஹவர் நல்லா ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக பண்ணிட்டாங்க. மேட் இன் இண்டியா, மேக் இன் இண்டியா, ஜேசிபி அப்படின்னு போட்டு, பாரத் கா ஜேசிபி அப்படின்னு போட்டு பயங்கரமாக ஒரு சிறப்பாக ஃபங்க்ஷனை முடிச்சிட்டாங்க. நம்ம வந்து இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஜேசிபியோட விலை நிலவரங்கள் இன்றைக்கி வந்து, அதாவது வந்து ஜூலை மாதத்த நிலவரத்தை பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வண்டி என்ன விலை நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வண்டி வாங்குகிறோம் வாங்கலை அது அப்பேற்பட்ட விஷயம். விலை நிலவரத்தை தெரிஞ்சு வச்சுக்கலாங்க. அதாவது வந்து 27 ரூபா, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா 22 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 18 ரூபாயில் இருந்தேங்க. 18 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டுக்கிட்டுன்னு அப்படியே உயர்ந்துக்கிட்டே வருது. உயர்ந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 32,40,000 நிற்கிது. பார்க்கலாம் நம்ம ஒவ்வொரு மாடலும் என்னென்ன மாடல் வந்து என்னென்ன விலைக்கு தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜேசிபி 3DX ப்ளஸ் அந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா 32,40,000ங்க. ஜேசிபி 3DX எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா 33,30,000. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 49 ஹெச்பி ஜேசிபி 3DX சூப்பர் ஈகோ அந்த மாடல் பார்த்திங்க அப்படின்னா 30,31,000ங்க. ஜேசிபிலே வந்து 3 வகையான மாடல் வருது. எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ஸு சூப்பர். வண்டி வாங்கும்போது கவனமாக உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ அதை கேட்டு வாங்கி பயன்பெறுங்கள். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 74 ஹெச்பி 76 ஹெச்பி இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக வந்து ரீசேல் வேல்யூ நல்லா இருக்குது. இந்த 49 ஹெச்பி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரீசேல் வேல்யூ அதை விட இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது என்னென்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த வண்டி சர்டிஃபைடாக இருக்கோ அதை எடுத்துக்கங்க. இந்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஜேசிபி பேக்கோ லோடர் டெலஸ்கோபிக் அப்புறம் ரோலர் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து CEV4 இன்ஜினை வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து பொல்யூஷன் அந்தளவுக்கு இருக்காது, நல்லாயிருக்கும், மைலேஜ் நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இதெல்லாம் போக போக எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து எக்ஸிவேட்டரை ஏன் போடலை அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை எக்ஸிவேட்டருக்குன்னா அந்த இன்ஜின் கொண்டு வரலையா இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரியல. பார்ப்போம். இன்னும் வரப்போகும் காலங்களில் வந்து எக்ஸிவேட்டரை இன்ஜினை மாற்றி இது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தகவல் தெரிய வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் நண்பர்களே. இன்றைக்கி வந்து சிறப்பாக வந்து ஒரு அழகான மூவ்மெண்ட்டாக கொடுத்து எல்லாமே வந்து BS4 இன்ஜினாக பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான விழா எடுத்து ஜேசிபி கம்பெனியில் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்தியாவில் சிறப்பாக மேக் இன் இண்டியா, மேட் இன் இண்டியா அப்படின்னு சொல்லிட்டு சக்ஸஸாக மீட்டிங் முடிஞ்சிருக்கு. பார்ப்போம் இதனோட பர்ஃபார்மன்ஸ், இதனோட செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்து எல்லாமே பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம், அதாவது வந்து கல்வி அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நமக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, பழைய ஜேசிபியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருந்தோம், இது என்னடானா டிஜிட்டலில் வருது, என்னமோ போகுது, நமக்கு அது தெரியல, பழைய வண்டியே பரவாயில்லைங்க. வண்டி ஓனரில் வந்து வாங்குறதுக்கு என்கொயரி அப்போவே கேட்குறாங்க. ஆனால் வேண்டாங்க, அந்த புது வண்டி வேண்டாங்க, அது என்னமோ டிஜிட்டல்லாம் இது நம்ம வந்து போகுதுங்க, அதெல்லாம் நமக்கு தெரியலிங்க, கொஞ்சம் நமக்கு பழைய வண்டியாக இருந்தால் பாருங்கள், 18, 17 இந்த மாதிரி ஏதாவது வண்டி இருந்தால் சொல்லுங்கள், புது வண்டி வேண்டாங்க அப்படிங்கிற கான்செப்டில் வராங்க. ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு தடவை நீங்கள் வண்டி வாங்குறதுக்கு முன்னாலே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எது எப்படி வரும் என்ன விவரங்கிறது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வண்டி வாங்க போகும்போது நமக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குதோ அப்போயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு. ஏன்னா இனி வரும் காலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் தாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலாக தான் வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கொள்வோம். சரி நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவா. நன்றி, வணக்கம் நண்பர்களே.